Guys, welcome to Ami's Kitchen. இன்னைக்கு நம்ம சிக்கன் பிரஸ்ட் பீஸ் எடுத்துக்கோம். இதை வந்து நம்ம சூப் செய்ய போறோம். சரியா? ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் கோல்டா இருக்குல்ல, அதனால சிக்கன் பிரஸ்ட் எடுத்துட்டு வந்து அதில் சூப் செய்ய போறோம். சிக்கன் சூப்பு எப்படின்னு பாரு. போன்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆமா, அது சின்ன சின்ன குட்டி குட்டி போன் இருக்கும்ல, அதை எடுத்துக்கலாம். ஓகே ஓகே. சிக்கனை நம்ம நல்லா கியூப்ஸாக கட் பண்ணிட்டோமா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அகார சூப் மேக்கரில் தான் செய்கிறேன். சரியா? ஓகேம்மா. இப்போ நம்ம சூப் மேக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய், ஒரு 4 பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு முழு தக்காளி, அப்புறம் சிக்கன் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் அதை போட்டுட்டு அதில் அதுக்கு மேக்ஸிமம் போட்டுக்கலாம், அது வரைக்கும் தண்ணி போட்டுட்டோம். மேக்ஸிமம் வரைக்கும் நம்ம தண்ணி போட்டுப்போம். இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம், எனக்கு தேவையான அளவு கல் உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறமா சூப் முடிஞ்சிட்டதுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். பெப்பரும் சால்ட்டும் தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். சரியா? ஓகே ஓகே. இப்போ நம்ம இதை லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டோம். லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா எம்மியாக டேஸ்டியாக நம்மளுக்கு ஒரு சூப் கிடைக்கும். அந்த கோல்டு நேரத்தில், அதாவது ஃபீவர் சரியாகி கோல்டு ஒண்டிட்டு இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம இந்த சூப்பை செய்யலாம். அப்புறம் மோடு அழுத்திட்டு ஸ்மூத்துன்னு இருக்கும், அந்த ஆப்ஷனில் வச்சுட்டு நம்ம ஆன் பண்ணிடலாம். ஓகே. ஜஸ்ட் ஒரு 18 to 15 மினிட்ஸில் சூப்பரான சூப் ரெடி ஆகிடும், சிக்கன் சூப். அவ்வளோதான், சூப் முடிஞ்சிருச்சு இல்லைம்மா? சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். பெப்பரும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் அதிகமாக கிடைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிறேன். அதான் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது சூப்பு, அந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ இதில் கொஞ்சம் புதினா இலையை பிச்சு போட்டுக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். சர்வ் பண்ணிடலாமா? ஓகேம்மா. அவ்வளோதான், சூப்பராக இந்த சூப் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் சூப்பு. இப்போ நம்ம சாப்பிடலாம். இப்போ இந்த சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சு, நம்ம இதை சர்வ் பண்ணிவிட்டு வாங்க சாப்பிட்லாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.